நமோ புத்தாய. நாம் இப்பொழுது சீலானுஸ்தி எனும் தியானம் தொடர்பாக பேசுவோம். புத்த பகவான் ஒரு ஆரிய சீடனின் வாழ்வில் ஏற்படுத்தி கொள்ளுமாறு பணித்த குணங்கள் தொடர்பாகவே நாம் இப்பொழுது பேசப் போகின்றோம். புத்த பகவான் போதிக்கின்றார், சீலமே ஆரிய சீடனின் வரையறை என்று. அந்த சீலத்தை ஒரு சீடன் பாதுகாப்பதனால் அவரது மனம் பெறும் அமைதியை பற்றியே இந்த தியானத்தின் மூலம் எம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு ஆரிய சீடன் தமது உடலை கட்டுப்படுத்திக் கொள்வதனாலும் வார்த்தைகளை கட்டுப்படுத்திக் கொள்வதனாலும் கிடைக்கும் மன நிம்மதியை நினைவு கூறும் தியானமே இந்த சீலானுசதி தியானமாகும். ஒருவர் காலை எழுந்தவுடனே நான் இன்றைய பொழுதை எவ்வாறு கழிப்பேன் என்று சிந்திக்க வேண்டும். இன்றைய நாள் முழுவதும் எனது நித்திய சீலமான பஞ்சசீலத்தை நான் உயிர் போல பாதுகாத்து கொள்வேன் என்று அவர் தன்னுள் ஒரு சங்கற்பத்தை பூண வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் அவர் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த சீலத்தை அனுசரித்து இரவில் உறங்கும் பொழுது அவர் நினைவு கூறுவார், இன்றைய நாள் முழுவதும் நான் எவ்வாறு இந்த பொழுதை கழித்தேன். நான் இன்றைய நாள் முழுவதும் உயிர்களை கொன்றேனா? இல்லை. திருடினேனா யாருடையாவது பொருளை? இல்லை. தகாத காமத்தில் ஈடுபட்டேனா? இல்லை. பொய் சொன்னேனா? இல்லை. மது போதை பொருள் உபயோகித்தேனா? இல்லை என்று நினைக்கும் பொழுது அவரது மனம் மிகவும் சந்தோஷமடையும். அவரது மனம் மிகவும் தனிவடையும். அவர் நினைப்பார், இன்றைய நாள் முழுவதையும் நான் சரணடைந்த புத்த பகவான் மொழிந்த மாதிரியே எனது வாழ்வை நான் நடாத்தினேன். இந்த நாளை நான் புத்த பகவான் செய்யுமாறு பணித்த வகையிலேயே இந்த நாளை நான் கழித்தேன் என்று நினைக்கும் பொழுது அவரது மனம் மிகவும் சந்தோஷமடையும். அவரது நன்னடத்தைகளை நினைத்து, அவரது தூய்மையான உடல் நடத்தைகளை நினைத்து, அவரது தூய்மையான வார்த்தை பிரயோகிப்பை நினைத்து அவர் மிகவும் சந்தோஷமடைவார். இவ்வாறான நினைவு கூறலே சீலானுசதி என சொல்லப்படுகின்றது. இந்த தியானத்தை செய்வதன் மூலம் ஆரிய சீடன் தமது வாழ்வை நினைத்து சந்தோஷமடைய முடியும். தமது நடத்தைகளை நினைத்து சந்தோஷமடைய முடியும். அந்த தியானத்தை, அந்த குணங்களை தியானத்தை செய்யும் பொழுது அவரது மனம் தன் நடத்தைகளினால் தூய்மையடைந்து தமது வாழ்வை நினைக்கும் பொழுது அவரது மனம் தனிய ஆரம்பிக்கும். தனியும் மனம் புத்துணர்ச்சி அடையும். புத்துணர்ச்சி அடையும் மனதினால் அவரது மனம் மேலும் ஒருங்கிணைவதற்கான தயார் நிலையை அடையும். இவ்வாறு சமாதி அடையும் மனதினால் அவரால் கிளேசங்களை அளிக்கும் நிலைக்கு தமது மனதை விருத்தி செய்ய முடியும் என புத்த பகவான் போதித்திருக்கின்றார். ஒழுக்கமான வாழ்வை வாழ்பவர்களால் இந்த தியானத்தை சந்தோஷமான மனதுடன் செய்ய முடியும். எனவே அன்றாடம் நித்திய சீலமாக பஞ்சசீலத்தையும் விசேட பௌர்ணமி தினங்களில் உயர்ந்த சீலத்தையும் கடைபிடித்து நாமும் இந்த தியானத்தை எமது வாழ்வில் பழக்கப்படுத்துவோம். நமோ புத்தாய.